மாவெல்லாம் எப்படி தயாரிக்கிறாங்க, அதுக்கான ஃபேக்டரிலாம் இருக்கு, நம்ம மதுரையில இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்காக கொடுக்க போறேன். இங்க வந்து கடலை பருப்பை கொட்டி அப்படியே இதை ஸ்டார்ட் பண்றோம். அதே மாதிரி அங்க ஒரு இடம் இருக்கு, அங்க வந்து அரிசியை கொட்டி இதை ஸ்டார்ட் பண்றோம். இதுதான் லாஸ்ட்டுக்கு முன்னாடி, அதாவது பேக்கிங்க்கு முன்னாடி ஸ்டோரேஜ் டேங்க் காட்டணும்ல, அந்த ஸ்டோரேஜ் டேங்க்ல இருந்து நேரா இங்க வந்து இது பேக்கிங்க்கு போற லைன். இதுதான் ஸ்டோரேஜ் டேங்க். இது லாஸ்ட்டுக்கு முன்னாடி இருக்க ப்ராசஸ். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்ததுக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் பண்ணாவே தெரியும் உங்களுக்கு. 1/2 கிலோ பாக்கெட்டு ரெடி ஆகி வந்துருச்சு. 45 பேக்கெட்ஸ் ஒரு நிமிஷத்துல ரெடி ஆகும். பிராண்ட் வந்து ஒரு ஐடென்டிட்டி. இது வந்து சாதாரணமாக கிடைக்காது, ஓவர் நைட்டில் கிடைக்காது. இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு பிராண்டை உருவாக்கணும் அப்படின்னா கூட அவ்வளோ கஷ்டப்படணும். டார்கெட் ஆடியன்ஸ் யாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணணும். நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான். சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் அந்த பிராண்டு மேலே ஒரு ஆசை. பட் இருந்தாலும் இப்போ சஸ்டெயின் பண்ணுறதுக்கு நிறைய மெனக்கட வேண்டியிருக்கு. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் காம்படிட்டிவ் வேர்ல்டில் சஸ்டெயின் பண்ணுறதே ஒரு பெரிய சேலஞ்சு தான். அது வந்து 3 தலைமுறை 4 தலைமுறை நிறைய பேர் நீங்கள் என்னப்பா உங்களுக்கு என்னப்பா அப்படின்பாங்க. மதுரை மக்கள் இல்லை அப்படின்னா நாங்கள் இல்லை. முறுக்கு மாவுக்கு ஒரு வித்தியாசமாக செய்யணும் அப்படின்றதுக்காக 2021 இதை இன்ட்ரடியூஸ் பண்ணோம். 1/2 கிலோ முறுக்கு மாவு வாங்கினா ஒரு மெஹந்தி கோன் ஃப்ரீ அப்படின்னு. இந்த வருஷம் பார்த்தா மக்கள்கிட்ட அதை விட நல்ல வரவேற்பு. ஒவ்வொரு வருஷமும் அது கூடிக்கிட்டே இருக்கு. வணக்கம் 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 மதுரை மக்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் இப்ப எங்க இருக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறேன். நம்ம எல்லாருக்கும் பெருசா தெரிஞ்சிருக்கும், ஆனா இது எப்படி நடக்குதுன்னே தெரியாதுங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியோட பல வருஷம் சுத்தி இருப்போம். என்னன்னா, நம்ம வீட்டுல அதிகமா பயன்படுத்தக்கூடிய மாவெல்லாம் எப்படி தயாரிக்கிறாங்க, அதுக்கான ஃபேக்டரி எல்லாம் இருக்கு, நம்ம மதுரையில இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்காக கொடுக்க போறேன். சோ மதுரையில கிட்டத்தட்ட 89 வருட பாரம்பரியமான SVS Foodsோட மாவு மில்லுக்கு தான் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 90 வருஷத்தை டச் பண்ண போறாங்க. ரொம்ப பழமையான ஒரு கம்பெனி. மதுரையில முதல் முறை பாத்தீங்கன்னா இந்த கடலை மாவுங்கிறத தயாரிச்ச ஒரு நிறுவனம் கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட கடலை மாவு, அரிசி மாவு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான மாவுகளை தயாரிக்கக்கூடிய ஃபேக்டரியில என்ன நடக்குதுங்கிறத இந்த வீடியோக்குள்ள ஃபுல்லா பார்க்க போறோம். சோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு நம்ம சேனல் தான் பாக்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க போலாம். இந்த மில்லோட ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் இதுதான். ஏன்னா இங்க தான் நம்ம லோட் பண்ணணும். இப்போ இங்க பருப்பை கொட்டுறாங்க பாத்தீங்களா, இப்படி இந்த இதுல வந்து கொட்டினதுக்கு அப்புறம் இந்த ஸ்டோரேஜ்ல இருந்து இப்படியே நேரா போயிடும். மேல நம்ம டாப் ஃப்ளோர்ல அங்க வரையும் போயிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா ப்ராசஸையும் ஸ்டார்ட் பண்ணோம். இங்க வந்து கடலை பருப்பை கொட்டி அப்படியே இதை ஸ்டார்ட் பண்றோம். அதே மாதிரி அங்க ஒரு இடம் இருக்கு, அங்க வந்து அரிசியை கொட்டி இதை ஸ்டார்ட் பண்ணோம். இதுதான் இந்த மில்லு ஒர்க் ஆற ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னு சொல்லலாம். ஆரம்ப புள்ளி இங்க இருந்தா எல்லாமே ஆரம்பிக்குது. சோ இங்க கொட்டி அப்படியே மேல போகும். மேல போய் என்னென்ன பண்ணுதுங்கிறத அப்படியே பார்ப்போம். இப்போ நம்ம கொட்டணும்ல இந்த கடலை பருப்பு, அந்த பக்கம் அரிசி, இந்த மாதிரி எல்லாம் கொட்டினதுக்கு அப்புறம் இது எப்படி மேல எடுத்துட்டு போகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்தது. உள்ள பாத்தீங்கன்னா இந்த எலிவேட்டர் இருக்கு பாத்தீங்களா, இது ஒரு கப்பு கப்பா இருக்கு. அப்படியே கீழே கொட்டின ஸ்டோரேஜ கப்பு கப்பா எடுத்துட்டு போய் மேல கொட்டி விட்டுரும். அது எப்படின்னா நம்ம இந்த சின்ன வயசுல அள்ளி அள்ளி போடுவோம்ல, அது மாதிரிதான் அப்படியே கப்பு கப்பா கொட்டி கொட்டி மேல கொண்டு போயிடும். SVS ஓட ஃபிளார் மில்லுல நம்ம நிக்கிறது 3வது ஃப்ளோர்னு கூட சொல்லலாம். மேல இருக்கும். இங்க இருந்து தான் ஒவ்வொரு ஸ்டெப்பா ஸ்டார்ட் ஆக போகுது. இங்க 2 கன்வேயர் பெல்ட் உங்களுக்கு தெரியும். ஒன்னு கடலை பருப்பு அரைக்கிறதுக்கான அந்த
ப்ராசஸ். இன்னொன்னு இந்த பக்கம் அரிசி வருது. ஸோ கீழே இருந்து அவங்க கொடுக்கறத மேலே செக் பண்ணி மேலே எடுத்து இங்க இருந்து தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த கன்வேயர் பாக்குறீங்கல்ல, இது வழியா தான் அடுத்ததுக்கு போகுது. இதுல ரைஸுக்கு மட்டும் இங்க தனியா ஒரு கண்டெய்னர் மாதிரி தெரியுதா, ஒரு தனி ஒரு ட்ரம் மாதிரி இருக்குல்ல, அங்க மாய்ஸ்சர் ரொம்ப கம்மியா இருக்கும் சில அரிசிகள்ல. அதை வந்து மாய்ஸ்சர் பண்றதுக்காக ஒரு தனி ட்ரம் இருக்கு. இதுக்கப்புறம் இது செகண்ட் ப்ராசஸ்க்கு போகும். ஆனா கடலை பருப்பை கீழே போடுறாங்கல்ல, அந்த கடலை அரைக்கிறதுக்கு அந்த கடலை மாவு அரைக்கிறதுக்கானது மட்டும் நேரா வந்துட்டு டைரக்டா செகண்ட் ப்ராசஸ் போயிடும். ஸோ இதுல இருந்து நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொன்றா எப்படி நடக்குதுங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் நம்ம சொன்னோம்ல, கீழே கொட்டுனதுக்கு அப்புறம் மேல வந்துரும். அங்க இருந்து தான் அதோட கிரைண்டிங் ப்ராசஸ்க்கு போகும்னு சொல்லிட்டு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், வந்த அந்த கடலை பருப்பை அப்படியே வந்து அதோட கிரைண்டிங்க்கு ப்ராசஸ் பண்ணி உள்ள அனுப்புது. அங்க லோட் ஆகி இங்க ரொட்டேட் ஆயிட்டு கிரைண்டிங்க்கு ப்ராசஸ் பண்ண அந்த கடலை பருப்பு ஃபர்ஸ்ட் இங்க வரும். இங்க கிரைண்ட் ஆகும், அதுக்கப்புறம் இங்க, அதுக்கப்புறம் இங்க, அதுக்கப்புறம் இங்க. ஸோ 1 2 3 4ன்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த 4 இதுலயும் அரைக்கிற வேலை நடக்குது. இதுக்கப்புறம் இதுல இருந்து அடுத்த ப்ராசஸ் போகும். அது எங்க எப்படின்றத கீழே போய் பார்க்கணும். வாங்கப்பா. இதுதான் ஸ்டோரேஜ் டேங்க். 2 டேங்க் இருக்குல்ல, ஒன்னு கடலை மாவோட ஸ்டோரேஜ் டேங்க், அந்த பக்கம் இருக்கிறது அரிசி மாவோட ஸ்டோரேஜ் டேங்க். ஆக்சுவலா இங்க இருக்க எல்லா ப்ராசஸும் நடந்து முடிஞ்ச உடனே ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகி அதுக்கப்புறம் தானே பேக்கிங் ஆகும். அந்த ஸ்டோரேஜ் டேங்க் தான் இந்த 2. நம்ம மேல பார்த்தோம்ல, எல்லா ப்ராசஸும் ஸ்டார்ட் ஆகி இங்கதான் வந்து மொத்தமா அரைக்க போகுது. இதுதான் ஃபர்ஸ்ட். இதோட குவாலிட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும், அரைச்சு பாதி அது அப்படியே இது பண்ணிருக்கல. இப்போ இது இங்க இருந்து அடுத்த 2வது இடத்துக்கு கொண்டு போகுது. வந்து அந்த கிரைண்டிங்க்கு அப்புறம் நடக்கிற 2வது ப்ராசஸ். அது கிரைண்ட் பண்ண மீதி எல்லாமே இது சல்லடையில எடுத்து அதுக்கப்புறம் கிரைண்ட் பண்ற ப்ராசஸ். இப்போ இது 3வது இடத்துக்கு அனுப்புது. அடுத்து இந்த இடத்துக்கு வருது. இது நல்லா சூடா இருக்கும். இது லாஸ்ட்டுக்கு முன்னாடி இருக்க ப்ராசஸ். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்ததுக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் பண்ணாவே தெரியும் உங்களுக்கு. ஃபைனலா லாஸ்ட் ப்ராசஸ். இதுதான் வந்து நம்ம வாங்குறோம்ல அந்த ப்ராடக்டோட குவாலிட்டி. இது ஃபர்ஸ்ட் பார்த்துருப்போம்ல 1 2 3 4ன்னு ஒரு ஸ்டெப்பா இது ப்ராசஸ் ஆகி கடைசியில எல்லாமே அரைச்சதுக்கு அப்புறம் வெளியே வர்ற அவுட்புட் இதுதான். இது ப்ராப்பரா நம்ம பதமா பேக் பண்றதுக்கான அளவுக்கு இது வந்துருக்கு. இது என்ன பண்ணுனா நேரா ஸ்டோரேஜ் டேங்குக்கு போய் ஸ்டோர் ஆயிடும். அதுக்கப்புறம் பேக்கிங் போகும். இப்போ வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டெப்பா எப்படி அரைக்குது அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அரைச்சு முடிச்சு குவாலிட்டி முடிஞ்சு இந்த குவாலிட்டியில இப்போ ஸ்டோரேஜ் டேங்க்கு போயிடும். இப்போ ஸ்டோரேஜ் டேங்க் எங்க இருக்குங்கிறத நான் இந்த வீடியோல காட்டுறேன். அதுக்கப்புறம் கீழே பேக்கிங் போகுது. பேக்கிங் 1 நிமிஷத்துக்கு எவ்வளவு ஆகுது என்னங்கிறத இப்போ நம்ம கீழே போய் பார்ப்போம். இப்போ லெஃப்ட் சைட்ல பார்த்தோம்ல, அது வந்து கடலை மாவை அரைக்கிறதுக்கான ப்ராசஸ். இப்போ இது வந்து அரிசி மாவு. நம்ம மேல பார்த்தோம் 2 யூனிட் இருந்தது, 2 வழியா வேலை நடக்குது. அதை ஒன்று நம்ம பார்த்தாச்சு. இது 2வது. இது வந்து அரிசி மாவு அரைக்கிறதுக்கான ப்ராசஸ். மேல இருந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி தேக்காய் கலர்காய் வேலைகள் நடக்குது. இதுதான் லாஸ்ட்டுக்கு முன்னாடி, அதாவது பேக்கிங்க்கு முன்னாடி ஸ்டோரேஜ் டேங்க் காட்டணும்ல, அந்த ஸ்டோரேஜ் டேங்க்ல இருந்து நேரா இங்க வந்து இது பேக்கிங்க்கு போற லைன். இது வழியா அப்படியே பாருங்க, மாவு நல்லா அரைஞ்சு அழகா ஸ்டோரேஜ் டேங்க்ல இருந்து அந்த சூடெல்லாம் குறைஞ்சு அப்படியே அழகா பேக்கிங் போது இது நேரா கொண்டு போய் அப்படியே அந்த ஆப்போசிட் சைட்ல பின்னாடி இருக்க இடத்துல கொண்டு போய் விட்டுரும். இப்போ அப்படியே பேக்கேஜுக்கு போவோம். அங்க எப்படி பேக் ஆகுதுன்றத பார்ப்போம். அவ்வளவுதான். கடலை பருப்பை உள்ள லோட் பண்றதுல இருந்து அது மேல செயின் வழியா அப்படியே 3rd மாடிக்கு போய் அங்க இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அரைச்சு ஒன்னொன்னா வந்து 4 வகையை அரைச்சு பதம் பார்த்து அது ஸ்டோரேஜுக்கு போய் அது நேரா இங்க வந்து பேக்கிங் வரை முடிஞ்சு கைக்கு வந்துருச்சு. ஃபுல்லி ஆட்டோமேட்டட் 1/2 கிலோ பாக்கெட் ரெடி ஆகி வந்துருச்சு. 1 நிமிஷத்துக்கு இது எவ்வளவு பேக் பண்ணும்னா 45 பேக்கெட்ஸ் 1 நிமிஷத்துல ரெடி ஆகும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 14,000 பேக்கெட் ரெடி ஆகும். அந்த அளவுக்கு பேக்கேஜ் ரெடி ஆயிட்டே இருக்கும். இந்த ஸ்டோரேஜ் டேங்க்ல இருந்து வர்றது அடுத்த ப்ராசஸ் பண்ணிட்டே இருக்கும். சோ இங்க வச்சிருவாங்க. இத அளவும் பாத்துக்குவாங்க. அதோட குவாண்டிட்டி வந்து எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத வந்து மெஷர் பண்ணி அதை கரெக்டா பிரிச்சு வச்சிருவாங்க. இது அப்படியே நம்ம கடைக்கு வந்துரும், நம்ம சாப்பிட வேண்டியது. சோ இதுதாங்க ஃபைனலா எல்லா வேலையும் முடிஞ்சு அவுட் எடுத்து இங்க கரெக்டா பேக்கிங்கோட முடியுது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம இந்த SVS ஃபுட்ஸோட நம்ம மேனேஜிங் டைரக்டரான சூரஜ் சாரை பார்க்க போறோம். அவர்கிட்ட ஒரு சில கேள்வி எல்லாம் கேட்க போறோம். வாங்க போலாம். ஸோ SVS நிறுவனத்தோட MD மிஸ்டர் சூரஜ் இருக்காரு. அண்ணே வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். தொடர்ந்து வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னா SVS தான். ஆரம்ப காலத்துலேருந்து எங்கள் கூட இருக்கீங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக ஒரு ஃபேக்ட்ரியை வந்து விசிட் பண்ண ஃபஸ்ட் டைம், அதுவும் வந்து ஒரு மாவு மில் எப்படி வேலை செய்யும், என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹைடெக்கான ஒரு குவாலிட்டியான ஒரு ஃபேக்ட்ரியை பார்த்தோம். அண்ட் தென் உங்களோட நிறுவனம் அப்படின்னாவே இங்கே எல்லாருக்கும் ரொம்ப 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 பிரபலமான ஒரு நிறுவனம். 90வது ஆண்டுக்கு அடி எடுத்து வைக்க போகிறீங்க. ஆக்சுவலாக உங்களோட இந்த ஜேர்னி சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் இதை டேக் ஓவர் பண்ண ஆரம்பித்து ஒரு 12 இயர்ஸ் ஆச்சு. அதில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திச்சதை நாங்களே பார்க்க முடியுது சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கும் போது. உங்களுக்கு எப்படி இருக்கு? ஒரு 12 இயர்ஸ் முடிஞ்சு 90 வருஷம் முடிய போகுது, தொட போகிறோம் அப்படின்றதெல்லாம் எப்படி இருக்கு? எங்களோட growth வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு கன்சிஸ்டன்ட் growth. அதை வந்து நாங்கள் ரொம்ப நம்புகிறோம். அபரிவிதமான வளர்ச்சின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். எங்களோட தரத்துக்கும் எங்களோட அப்ரோச்சுக்கும் ஏற்ற வளர்ச்சி வந்து எங்களுக்கு வருஷம் வந்துட்டு இந்த 12 வருஷம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஏன்னா என்னை பொறுத்தவரை ஒரு சின்ன அனுபவத்தில் நான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணது என்ன அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ அப் டு டேட்டாக இருக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ அப் டு டேட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ்லேருந்து இன்றைக்கி அதை வந்து ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் ஒரு ஜென்ரல் பிஸ்னஸ் மாடல் ஸ்டைலில் கொண்டு வரணும் அப்படிங்கிறத என்னோட எண்ணமாக இருக்குது. அது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை கொண்டு வந்தேன். இப்போது நிறைய பழமையான பாரம்பரியமான கம்பெனிஸ் வந்து அந்த டிஜிட்டலில் கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் மதுரையில் SVS இல்லாத ஈவெண்ட் இருக்காது. எதுனாலும் அது SVS ஒரு பங்கு இருக்கணுங்கிறதுல நீங்கள் ரொம்ப வந்து கவனமாக இருப்பீங்க. ஸோ அப்படி அந்த ஒரு முயற்சி, அந்த ஒரு ஆசை, அந்த ஒரு ஆர்வம் வர காரணம் முதல் காரணம் வந்து நமக்கு கன்சியூமர் தான் காட். அது வந்து ஒரு டேக்லைனே சொல்லுவாங்க, கஸ்டமர் இஸ் அவர் காட். ஸோ அவங்களுக்கு வந்து கடவுளே பார்த்தீங்கன்னாலும் வேண்டுதலை சொல்லும் போது எதனாலும் நேரடியாக சொல்லணும்னு, சாமி எனக்கு கடன் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது, சாமி எனக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கணும்னு சொல்லணும். ஸோ நான் நெகட்டிவை சொல்லிட்டு பாசிட்டிவை சொல்லக்கூடாது. கடவுளுக்கே அப்படி இருக்கும்போது நம்ம கஸ்டமருக்கு வந்து நம்மளை வந்து ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நிறையா காம்படிட்டிவ் வேர்ல்டில் நிறையா வந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து நல்ல விஷயங்கள் சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து இன்னொருத்தவங்களை கம்பேர் பண்ணி வியாபாரம் பண்ணுவோம். எங்களோட பாலிசி என்ன அப்படின்னா எங்களை முன்னிலைப்படுத்தி தான் நாங்கள் வியாபாரம் பண்ணுவோம். வேறு எந்த காம்படிட்டரையும் நாங்கள் இகழ்ந்து பேசுகிறதோ அவங்கள வந்து தரக்குறைவாக சொல்லி எங்களை முன்னிலைப்படுத்திக்கணும்னு நினைக்க மாட்டோம். ஏன்னா எங்களோட அனுபவம் வந்து அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எங்களை பற்றி பேசினாலே போதும். ஸோ அதை நாங்கள் காட்டுறதுக்காக இந்த ஈவெண்ட்ஸ் இந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெரிய அளவில் பங்கெடுத்துக்க முடியாட்டியும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறோம். மெயினாக வந்து பிராண்ட் வந்து ஒரு ஐடென்டிட்டி. இது வந்து சாதாரணமாக கிடைக்காது, ஓவர் நைட்டில் கிடைக்காது. இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு பிராண்டை உருவாக்கணும் அப்படின்னா கூட அவ்வளோ கஷ்டப்படணும். நாங்கள் இப்போ ஒரு பிராண்டு ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு 2 இயர்ஸ் ஆகுது. அது ஒரு சாதாரண இம்பேக்டாக தெரியல. என்ன தான் SVSங்கிற அடையாளம் இருந்தாலும் அது ஒரு தனி அடையாளம். அதை வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு எவ்வளோ மெனக்கட வேண்டியிருக்குங்கிறது இப்போ நாங்கள் அதை ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்தே பார்க்குறோம். ஸோ அதனால் இதுக்கு கால தாமதம் மட்டும் பண்ண வேண்டாம். அப்புறம் பிராண்டிங் பண்ணிக்கலாங்கிறது மட்டும் வேணாம். எவ்வளோக்கு எவ்வளோ ஏர்லியராக ஸ்டார்ட் பண்ண முடியுமோ ஸ்டார்ட் பண்ணணும். அண்ட் அதே மாதிரி டார்கெட் ஆடியன்ஸ் யாரோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான். பண்ணுறாங்க, பட் ஆனால் வந்து எல்லாத்துலேயும் பண்ணுறாங்க, தேவையில்லாததுலாம் பண்ணுறாங்க. அவங்க நம்ம டார்கெட் ஆடியன்ஸ் யாரோ அதை எதிர்பார்த்து பண்ணணும். நான் புதுசாக இப்போ கையில் எடுத்திருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு ஃப்யூச்சர் கஸ்டமர் யாரோ அவங்கள டார்கெட் பண்ண ஆரம்பிச்சு. காலேஜ் லெவல்ஸில் அவங்கள வந்து நம்ம டேப் பண்ணுவோம். அவன் நிறைய பேர் வேடிக்கையாக கேட்பாங்க, அவையெல்லாம் என்னப்பா பண்ணுவான் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு வீட்டில் ஒரு பொருளை வாங்குகிற டிசைடிங் ஃபேக்டர் 3 வயசு குழந்தை கூட செய்யுது. ஸோ அப்போ அதை வந்து கரெக்டாக செஞ்சாலே போதும், நம்மளால் பண்ண முடியும். பட் மாவு வாங்குன்னு அவங்கள சொல்ல முடியாது, அதை வேறு ஒரு கோணத்தில் தான் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். மதுரையில் முதல் முறை வந்து ஒரு கடலை மாவை உற்பத்தி செஞ்ச ஒரு நிறுவனம், அதே மாதிரி அக்மார்க் சர்டிஃபிகேட் அந்த கிரேட் அப்படிங்கிறத வாங்கின ஒரு நிறுவனம் அப்படின்னா அது வந்து கடலை மாவுக்கு அப்படின்னா அது SVS தான். ஸோ அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. அதே நேரத்தில் நீங்கள் உள்ளே வரும்போது உங்களுக்கு இருக்க அந்த குட்டி அனுபவத்தில் உள்ளே வரும்போது அது ஏதாவது ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண மாதிரி இருந்ததா, இல்லை இது மாதிரி ஏதாவது இருந்ததா? இல்லை, சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் அந்த பிராண்டு மேலே ஒரு ஆசை. SVSங்கிற அடையாளத்தில் தான் என்னை எல்லா இடத்துலையும் சின்ன வயசுலேருந்தே கூப்பிட ஆரம்பித்தாங்க. நானே வந்து பவர் பாயிண்டில் விசிட்டிங் கார்டு டிசைன் பண்ணி பிரிண்ட் எடுத்துலாம் பேக்கெட்டில் வச்சுக்குவேன் ஸ்கூல் படிக்கும் போது. அந்தளவுக்கு அந்த பிராண்டு மேலே இருக்கிற ஆசை, அதனால் எனக்கு அது சுமையாக தெரியலை. பட் இருந்தாலும் இப்போ சஸ்டெயின் பண்ணுறதுக்கு நிறைய மெனக்கட வேண்டியிருக்கு.
இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் காம்படிட்டிவ் வேர்ல்டில் சஸ்டெயின் பண்ணுறதே ஒரு பெரிய சேலஞ்சு தான். அது வந்து 3 தலைமுறை 4 தலைமுறை நிறைய பேர் நீங்கள் என்னப்பா உங்களுக்கு என்னப்பா அப்படின்பாங்க. பட் என் சீட்டில் உட்காந்து பார்க்கும்போது அதில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, எங்களோட எத்திக்ஸையும் நாங்கள் விட்டு தரக்கூடாது, கொள்கையும் விட்டு கொடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டியதை சரியாக கொடுக்கவும் செய்யணுங்கிறப்ப எனக்கு அது சேலஞ்சாக இருக்கே தவிர்த்து பெரிய வருத்தமாகவோ ஒரு செமையாவோ இல்லை. ஆனால் இப்போது நம்ம எஸ்விஎஸ்ல வந்து அந்த மாவு வெரைட்டிஸ் வந்து ஒரு 9 வகை இருக்குது அப்படின்னாங்க. என்னென்ன இருக்குன்றதை சொல்ல முடியுமா? அக்மார் கடலை மாவு, அக்மார் கோதுமை மாவு, அரிசி மாவு, கேப்ப மாவு, கம்பு மாவு, இடியாப்ப மாவு, முறுக்கு மாவு, சம்பா ரவை, பட்டாணி மாவு, இந்த மாவு எல்லாமே உற்பத்தி பண்ணி நம்மளே கொடுத்துட்ருக்கோம். மதுரையிலையும் டவுன் சவுத்துலேயும் குறைஞ்சது ஒரு 13 டிஸ்ட்ரிக்ட் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வந்து செல்லபிள் ஆகிட்டு. மதுரையில் மேக்ஸிமம் எங்கே வடக்கடனாலும் அது நம்மளோட எஸ்விஎஸ் ப்ராடக்ட்ஸ் தான் இருக்குது. மதுரை மக்களோட அன்பு, மதுரை மக்களோட இந்த ஒரு சப்போர்ட்டை எப்படி பார்க்குறீங்க? அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க? இதில் வந்து மதுரை மக்கள் இல்லை அப்படின்னா நாங்கள் இல்லை. எப்படின்னா நாங்கள் ரீட்டைலிங்குள்ளே ஃபஸ்ட்டு போகும்போது கடைக்காரங்களுக்குலாம் அது ரொம்ப சப்போர்ட்டிவாக போயிடுச்சு. நாங்கள் தான் இயர்லியராக ரீட்டைலிங்குள்ளே போனோம், பேக்கிங்குள்ளே. ஸோ அப்போ பஜ்ஜி கடைகளுக்கெல்லாம் என்னென்னா அரை கிலோ போட்டால் இவ்வளோ பஜ்ஜி வரும் அப்படிங்கிறது எங்கள் இதில் ஆரம்பத்தில் பழக ஆரம்பித்தாங்க. ஸோ நான் சொல்கிறது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே. ஸோ அந்த பழக்கம் வந்து அப்படியே கண்டினியூ ஆகி குவாலிட்டியுமே கன்சிஸ்டண்ட்டாக இருந்ததுனால அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. இன்றைக்கி நிறைய இடங்களில் பார்த்தா நம்மதில் தான் அந்த பஜ்ஜி நல்லா வருங்கிற ஒரு இது இன்னும் வெளியே சொன்னால் மித்துன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் நாங்கள் வந்து அதை தரம்னு சொல்லும் போது ரொம்ப ஆணித்தரமாக சொல்லுவோம். எங்களோட பஜ்ஜி கடலை மாவில் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டவங்க வந்து அந்த டிஃப்ரென்ஸை ஃபீல் பண்ணுவாங்க. எங்கள் இதில் ஸ்வீட்டு காரம் செஞ்சு சாப்பிட்டவங்க கண்டிப்பாக அந்த டிஃப்ரென்ஸை ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இப்போது வந்துட்டு தீபாவளி வரப்போகுது. ஸோ அந்த ஒரு மாவுக்கு வந்துட்டு கோன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அறிமுகப்படுத்துவீங்க. அப்புறம் கொலக்கட்டைக்கு வந்துட்டு அச்சு கொடுப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். இப்போது நம்ம கூடிய சீக்கிரம் அந்த கோன் லான்ச் பண்ண போகிறோம். அதை பற்றி சொல்லுங்கள். எப்படி தோணுச்சு அந்த ஐடியா? எப்படி அந்த கோன் கொடுக்கணுங்கிற இது? ஆக்சுவலி நாங்கள் ஸ்டாஃப்ஸையுமே ரொம்ப ஃப்ரீயாக எங்களோட மிங்கிள் பண்ண விடுவோம். அவங்களோட ரெகுலராக பேசுகிறது, அவங்களோட ஒரு டிஸ்கஷன் உட்காரணும். அப்படி ஒரு ஸ்டாஃப் கொடுத்த ஐடியா தான் அது. ஏதாவது ஒரு காம்ப்ளிமெண்ட்டு கஸ்டமர் கொடுக்கணும். நாங்கள் அது ஃப்ரீனே சொல்லாமல் காம்ப்ளிமெண்ட்னே சொல்லி பழகிருக்கிறோம். அதனால் முறுக்கு மாவுக்கு ஒரு வித்தியாசமாக செய்யணும் அப்படின்றதுக்காக 2021 இதை இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அரை கிலோ முறுக்கு மாவு வாங்கினா ஒரு மெஹந்தி கோன் ஃப்ரீ அப்படின்னு. ஸோ அதை வந்து இந்த 3rd இயராக இந்த இயரும் நம்ம அதை பண்ணியிருக்கிறோம். இந்த வருஷம் பார்த்தா மக்கள்கிட்ட அதை விட நல்ல வரவேற்பு. ஒவ்வொரு வருஷமும் அது கூடிக்கிட்டே இருக்குது. இந்த வட்டம் நிறைய பேர் கேட்டு வாங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு. ஸோ தீபாவளிக்கு ஃபோக்கஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவு, அரிசி மாவு அண்ட் தென் முறுக்கு மாவு. இந்த மாவுகளுக்கு வந்து நம்ம வேல்மார்ட்ன்றது இப்போ புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பிராண்டு. நம்மளுமே இந்த ரீட்டைல் ஷாப்பில் கிட்டத்தட்ட எம்ஆர்பியிலேருந்து ரொம்ப கம்மியாக, எம்ஆர்பி ரேட்டை விட ரொம்ப கம்மியாகவும் ஒரு குட்டி லாபத்தில் மட்டும் இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரீட்டைல் ஷாப்னே சொல்லலாம். ஸோ அதை பற்றி சொல்லுங்கள். இப்போ சமீபத்தில் அதுதான் வந்து உங்களோட அடுத்த பிராண்டாக இருக்கிற. ஆக்சுவலி ஸ்டோர் வந்து எங்களுக்கு வந்து புதுசு இல்லை. 3 இயர்ஸ் முன்னாடி 4 to 5 இயர்ஸ் முன்னாடியே இருந்தது. பட் என்னென்னா அடையாளம் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் எந்த பொருளையும் மட்டும் கேட்காம நிறைய பொருள் கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ இன்ஃபேக்ட் மக்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து எனக்கு எண்ணெய் வேணும், அப்பளம் வேணும், அடுத்து நெய் வேணும், இப்படிலாம் கேட்க அப்படியே ஒரு ஸ்டோராக உருவாருச்சு. ஸோ அப்புறம் வந்து ஒரு நல்ல யூனிக்கான நேம் வைக்கணுங்கிறதுனால எங்கள் அப்பா பேர் வேல் சங்கர் அப்படிங்கிறதுனால வேல் மார்ட் அப்படின்னு வச்சோம். ஆமாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய அடையாளத்தோடு இருக்கணுங்கிறதுக்காக வேல் மார்ட் அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ அதுலேருந்து இப்போ ரவை, மைதா இது ரெண்டையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ என்ன நோக்கம் அப்படின்னா இந்த ஏரியாவில் பெருசாக சூப்பர் மார்க்கெட் இல்லை. ஸோ அந்த ரீட்டைல் பிஸ்னஸையும் கொஞ்சம் நல்லா பண்ணணும். அதாவது ஹைப்பர் லோக்கல்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரியாக செய்யணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப பார்த்திங்கன்னா பொருட்கள் ரொம்ப வளவலான்னு இருக்காது. அன்றாட மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள் மட்டும் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஸோ மக்களே நீங்களும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த ரீட்டைல் பொருட்கள் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வாங்கினா எம்ஆர்பியோட ₹2 எக்ஸ்ட்ராலாம் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ வேல் மார்ட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா மதுரையில் இருந்தீங்க அப்படின்னாக்கா தெப்பக்குளம் பக்கம் வந்தீங்கன்னா SVS Foods Factory இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் தாராளமாக இந்த வேல் மார்ட்டில் வாங்கிக்கலாம். அண்ட் தென் உங்களோட தொடர்ந்து கொடுக்குற ஆதரவு நாங்கள் வந்து சொல்லிட்டோம். ஆனால் இப்போ நாங்கள் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறோம். ஏன்னா எங்களை நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க லெட்ஸ் வைபர். ஸோ ஃபைனல் கேள்வி அதுதான். ஸோ எங்களை பற்றி தாங்களின் கருத்து என்னங்கிறத சொல்லிட்டீங்கன்னா வசதியாக இருக்கும். மக்களுக்கும் எங்களை பற்றி கொஞ்சம் உங்கள் மூலியமாக சொல்ல வரும்போது சந்தோஷமாக இருக்கும். அதாவது லெட்ஸ் வைபோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் அந்த லெவலில் இருக்குது. பட் ஆனால் அவங்களுடைய அப்ரோச் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரண மக்களுக்கு தேவையான மாதிரியா ஒரு சின்ன லெவலில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கும் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு செய்கிற இந்த முயற்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால எங்கள் நிறுவனத்தின் சார்பில் நான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி ஆரம்பித்து இன்னைக்கு வரையும் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு அந்த அப்ரோச் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரிசல்ட்டும் ரொம்ப டாப்பில் இருக்குது. அதே மாதிரி அப்ரோச்சும் ஒரு கிரவுண்ட் லெவலில் இருக்கிறதுனால தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதே லெவலில் நீங்கள் இன்னும் பெரிய அளவுக்கு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. கண்டிப்பாண்ணா, சேர்ந்து வளருவோம், சேர்ந்து சாதிப்போம். ஸோ மக்களே, ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் SVS ஃபுட்ஸோட அந்த ஃபேக்ட்ரி எப்படி ரன் ஆகுது, இந்த மாவு எப்படி தயாரிக்கிறாங்க, உற்பத்தி பண்ணுறாங்க, அதோட வேலையெல்லாம் என்னங்கிறத பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. அந்த SVS நிறுவனத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் நாங்கள் கவர் பண்ணுறோம். உங்களோட சஜஷன்ஸ் எங்களுக்கு தேவைப்படுது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கருத்தும், அதே மாதிரி நாங்கள் இன்னும் யாரெல்லாம் இன்டர்வியூ பண்ணணும், என்னென்ன ஃபேக்ட்ரியெல்லாம் எடுத்து நாங்கள் உங்களுக்காக டூர் கொடுக்கணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட அன்பு ஆதரவு கொடுங்க. அதே நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ரீட்டைல் ஸ்டோருக்கு போயிட்டு SVS ஓட மாவு வகைகளை வாங்கி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். டடா.